இது உங்கள் மிஸ்டர் சென்சிட்டி யூடியூப் சேனல். இன்னைக்கு நம்ம வந்து வீட்லயே ரொம்ப ஈஸியா வந்து எப்படி வாட்டர் ஹீட்டர் செய்யறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ டைத்தை வேஸ்ட் பண்ணாம அப்படியே நேர வீடியோக்குள்ள போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் இது போல் ஒரு 4 இன்ச் பைப் ஒரு அடிக்கு வந்து எடுத்துக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் இது போல் 2 டம்மி 4 இன்ச் சைஸுக்கான மேலேயும் கீழேயும் மூடுறதுக்கு வந்து 2 மூடி வந்து இது போல் வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்மளுடைய மூடியில் இப்போ இது போல் 2 மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அங்கே ஹோல் போடணும். உங்கள்கிட்ட ட்ரில் மிஷின் இருந்தால் நீங்கள் அதை வச்சு ஈஸியாக ஹோல் போடலாம். ஸோ என்கிட்ட சால்ட்ரிங் அயன் இருக்கிறதுனால நான் அதை வச்சு ஸோ வந்து ஹோல் போடுறேன். ஓகே, இந்த மாதிரி வந்து 2 ஹோல் வந்து போடணும். ஓகே, இந்த மாதிரி வந்து போட்டதுக்கப்புறம் ஓகே, நெக்ஸ்ட் நமக்கு வாட்டர் ஹீட் எலமெண்ட் வேணும். நான் யூஸ் பண்ணியிருக்க எலமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3000 வாட் பவர்ஃபுல்லானது. ஸோ நீங்களும் வீட்டில் செய்யும் பொழுது இந்த 3000 வாட் எலமெண்ட் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வாட்டர் ஹீட் ஆகி உடனே நமக்கு ஹீட்டர்லேருந்து கிடைக்கும். இதை விட கம்மியாக நீங்கள் வாங்கி போட்டிங்க அப்படின்னா ஸ்லோவாக தான் ஹீட் ஆகி நமக்கு தண்ணி வெளியில் வரும். ஸோ இந்த எலமெண்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபாய் கிட்ட வரும். இதுக்கான லிங்க்கு நான் அந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் வேணும்னா பை பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இதில் இந்த மாதிரி வந்து 2 போல்ட் இருக்கும், அதை நம்ம இந்த மாதிரி வந்து கழட்டுறீங்க. ஓகே, கழட்டினதுக்கப்புறம் இந்த 2 ஹோலில் வந்து இதை அப்படியே உள்ளே வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். ஓகே, இந்த மாதிரி அப்படியே உள்ளே நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி ஓகே போல்ட்டை போட்டு நம்ம டைட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நல்லா டைட் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 2 போல்ட்டு வந்து நல்லா போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக டைட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இது போல் மூடிக்கு பக்கத்தில் மார்க் பண்ணிவிட்டு அங்கே ஒரு நம்ம ஹோல் வந்து போடணும். ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பைப்பு நுழையிற அளவுக்கு ஹோல் வந்து போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ கரெக்டாக உள்ளே போகுது. இப்போ நெக்ஸ்ட்டு நம்மளுடைய பைப் வந்து எடுத்து இப்போ செட் பண்ண ஹீட்ரு எலமெண்ட்டை இது போல் உள்ளே வச்சு மூடிட வேண்டியதான். அண்ட் அந்த ஹோலுக்கு மேலே வந்து இதையும் வந்து நம்ம ஹோல் வந்து போட்டுடலாம். ஓகே, ஸோ இதுலேருந்து தான் நமக்கு தண்ணி வந்து ஊற்றும், அதனால் வந்து ஹோல் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ஒரு மூடி எடுத்து அதில் வந்து அடியில் ஒரு ஹோல் போட்டுட்டு இது போல் வந்து வச்சு மூடிடலாம் நம்ம. ஓகே, இப்போ நம்மளுடைய ஹீட்ரு கிட்டத்தட்ட ரெடி ஆகிருச்சு. இது போல் வந்து ஸ்ட்ராங்காக வந்து க்ளூ அப்ளை பண்ணிடுங்க, தண்ணி வெளியில் வராத அளவுக்கு. அடுத்து இது போல் இன்னொரு ஒரு சின்ன டம்மி மூடி வந்து எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி மேலே வந்து ஒரு சின்னதாக ஹோலும் அண்ட் சைடில் வந்து ஒரு பைப் நுழையிற அளவுக்கு ஹோல் வந்து போட்டுருங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது போல் ஒரு இண்டிகேட்டர் ஒன்று வாங்கிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா தான். இதுக்கான லிங்க்கும் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். அண்ட் ஒரு சின்ன ஒயர் பீஸ் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது ப்ளக் பண்ணுறதுக்கான ஒயரு. ஓகே, இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணலாம். ஸோ ஒயரை வந்து இந்த ஹோல் வழியாக விட்டு இந்த போல் வந்து எடுத்துருங்க. இப்போ இந்த ஒயரை வந்து நம்ம இண்டிகேட்டரில் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இது போல் வந்து ஸோ ரைட் சைடில் ஒரு ஒயரும் இன்னொரு சின்ன பிட்டு ஒயரை லெஃப்ட் சைடில் இது போல் உள்ள வச்சு அப்படியே நம்ம டைட் பண்ணிட வேண்டியதான். ஓகே,
ஓகே, இந்த போல் வந்து 2 சைடு வந்து ஒயரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த இண்டிகேட்டர் வந்து இது போல் உள்ளே வந்து நம்ம வச்சிடலாம், ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, இது போல் வந்து பொறுமையாக உள்ளே வச்சு நம்ம இண்டிகேட்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, நல்லா டைட்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு நம்மளுடைய வாட்டர் ஹீட்டர் டேங்க் வந்து எடுத்துக்கிட்டு அதில் இந்த ஒயரை இந்த மாதிரி வந்து கனெக்ட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இந்த டம்மியில் இந்த மாதிரி வந்து க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஸோ மேலே இதை வந்து அப்படியே ஒட்டி வச்சிடலாம். ஓகே, ஒட்டியாச்சு. இப்போ அடுத்து இது போல் ஒரு 3/4 இன்ச்சு டியூப் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இதுலேயும் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஹோலில் வந்து இது போல் வச்சு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம ஆனால் அதே போல் இன்னொரு ஒரு எல் வந்து எடுத்து அதை இந்த மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, ஆனால் அடுத்தது இன்னொரு பக்கமும் 3/4 இன்ச் பைப் ஒன்று எடுத்து அதுலேயும் க்ளூ அப்ளை பண்ணி இது போல் வந்து ஸ்ட்ராங்காக ஒட்டி வச்சுருங்க. ஓகே, இப்போ நம்மளுடைய வாட்டர் ஹீட்டர் ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணியாச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் வந்து லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து நான் எம்சியில் வச்சு இங்கே ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டி வச்சுருக்கிறேன். ஸோ நீங்களும் வந்து ஒரு சேஃப்டிக்கு அது போல் வந்து ஒட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா வாட்டர் வந்து லீக் ஆகாமல் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து வாட்டர் ஹீட்டர் வந்து டெஸ்ட் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர் வந்து நான் இப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ செவத்தில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து போர்டு வந்து இருக்குது. நான் கீழே வந்து வாட்டர் சப்ளை நம்ம கொடுக்கணும். நம்ம கொடுக்கக்கூடிய வாட்டர் கீழேருந்து போயிட்டு மேலே ஹீட் ஆகி நமக்கு அவுட்புட் பார்த்திங்கன்னா அந்த பைப் வழியாக நமக்கு ஹாட் வாட்டர் வந்து வரும். ஸோ ஓகே, இப்போ நம்ம வாட்டர் வந்து கனெக்ட் பண்ணிடலாம். ஓகே, பார்த்திங்கன்னா தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீங்கள் ஸ்விட்சை போட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஒரு 2 or 3 செகண்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹாட் வாட்டர் வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிடும். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஹீட் ஆகுது. உங்களுக்கு நான் அதை க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஹீட்டாக இருக்குது வாட்டர் அப்படின்றத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தாலே தெரியும் பைப்புக்கிட்டே எவ்வளோ புகை பறக்குதுன்னு பாருங்கள். அந்தளவுக்கு செம்ம ஹாட்டாக வந்து இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்பவும் தண்ணியை அதிகமாக திறந்து விட்டீங்க அப்படின்னா மிதமான சூட்டில் உங்களுக்கு தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த லெவலில் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணி அப்படியே தண்ணி வர வச்சிங்க அப்படின்னா நல்லா பயங்கரமாக வந்து ஹீட் ஆகும். உங்களால் கையில் தொட முடியாத அளவுக்கு செம்ம ஹீட்டாக வந்து ஆயிரும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம வாட்டர் ஹீட்ரு ரெடி பண்ணியாச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எல்லோரும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளுடைய வாட்டர் ஹீட்டர் வந்து சூப்பராக ஒர்க் பண்ணிச்சு. ஸோ இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நம்ம உள்ள யூஸ் பண்ணியிருக்க வாட்டர் ஹீட்டர் எலமெண்ட் மட்டும் கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்கிக்கோங்க. அதாவது நான் யூஸ் பண்ணியிருந்த எலமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3000 வாட் பவர்ஃபுல்லான எலமெண்ட். ஸோ நீங்கள் அதை வீட்டில் செஞ்சு பார்க்க போது அந்த எலமெண்ட் வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக நமக்கு உடனே வந்து வாட்டர் வந்து ஹீட் ஆகி பவர்ஃபுல்லாக வந்து நமக்கு சுடு தண்ணி நமக்கு கிடைக்கும். அதோட கம்மியெல்லாம் இருக்குது, 250 ரூபாயில் இருக்குது, 300 ரூபாயில் இருக்குது, 150 ரூபாயில் கூட இருக்குது. அதெல்லாம் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா தண்ணி ஹீட் ஆகி நமக்கு வரத்துக்கு கொஞ்சம் டைம் ஆகும். மொத்தமாக இதை செய்யறதுக்கு நமக்கு எவ்வளோ ரேட் அமௌண்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய் தான் அதிகபட்சம் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. ரொம்ப ஈஸியாக வந்து பவர்ஃபுல்லான ஒரு வாட்டர் ஹீட்டர் நம்மளால வீட்டில் வந்து செஞ்சுக்க முடியும். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருச்சுன்னு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு புதிய வீடியோவில் உங்களை மீண்டும் பார்க்கறதுக்கு மிஸ்டர் சன் சிட்டி டாடா பாய்.